பார்த்துருப்பீங்க எக்ஸாஸ்ட் சவுண்டு. இந்த மாடலுக்கு இந்த எக்ஸாஸ்டோட சவுண்டு இது. இப்போ வர்ற மாடல் பார்த்தீங்கன்னா 2023 BS6 மாடல் பார்த்தீங்கன்னா டபுள் பேரல் எக்ஸாஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சவுண்டு இன்னும் பேஸ் வரும், இன்னும் நல்லாயிருக்கும் சவுண்டு கேட்குறதுக்கு. இதே ஒரு நல்ல சவுண்டு தான், பட் இருந்தாலும் அந்த வண்டி சவுண்டு பார்த்தீங்கன்னா இன்னும் பேஸாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வண்டியில் இன்னும் எக்ஸ்ட்ரா அக்சசரிஸ் வைசர் இருக்கும், பின்னாடி லக்கேஜ் கேரியர் இருக்கும், எக்ஸ்ட்ரா கிராஷ் கார்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து ஹேண்டில் கார்டு கொடுத்துருப்பாங்க, லிவர் கார்டு மாதிரி. அதெல்லாம் பார்க்க இன்னும் கொஞ்சம் டூரிங் செட்டப்பு அதை அப்படியே கொடுத்து தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல அப்கிரேட்னே சொல்லலாம். இந்த வண்டியில் இவ்வளோ தான் இருக்கிறது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா வண்டி யாருக்கு சூட் ஆகும்னா